அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சுபைமிகு சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி ஆப்பிள் பாதாம் கீர். 10 மாதத்துக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு இது கொடுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 15 பாதாம் பருப்பு அரை மணி நேரத்துக்கு முன்னால் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது கூட அரை கப் ஆப்பிள் துருவி வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. 1 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்குனா சர்க்கரை ஸ்கிப் பண்ணிடுங்க. நெய் கொஞ்சம். 2 கிளாஸ் பால். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாலை கொதிக்க வச்சிடலாம். இப்போ பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. 2 கிளாஸ் பால் 1 கிளாஸ் பாலாக வற்றணும். பால் நல்லா திக்காக இருந்தால் தான் கீர் டேஸ்ட்டாக இருக்கும். பாலை வற்ற வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், பால் நல்லா வத்திருச்சு. பாதாம் பருப்பில் உள்ள தோலை உரிச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக பால் சேர்த்து ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது. இப்போது நம்ம ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்க பாதாமை இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா பாலில் மிக்ஸ் பண்ணி விட்டு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. 1 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்குனா நாட்டு சர்க்கரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆப்பிளில் இருக்க இனிப்பே கரெக்டாக வரும். இப்போது நம்ம துருவி வச்சுருக்க ஆப்பிள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை ஒரு 3 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. ஆப்பிள் சீக்கிரமே வெந்துடும். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஆப்பிள் நல்லா வெந்துருச்சு. அரை ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்க்குறேன். கீர் நல்லா கெட்டியாக வர்றதுக்காக. நீங்கள் ரவை கூட யூஸ் பண்ணலாம். இப்போது இதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஹெல்த்தியான டேஸ்டியான ஆப்பிள் பாதாம் கீர் ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை பெரியவங்களும் எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆப்பிளில் நம்ம உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ் அண்ட் ஃபைபர்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அண்ட் பாதாமில் விட்டமின் இ ஜாஸ்தியாக இருக்குது. ஹை ரிச் ப்ரோட்டீனும் கூட. ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சுபைமிகு சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் கூட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ. பாய் பாய்.